முட்டையை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். நான் நாட்டுக்கோழி முட்டை ஒரு 20, நார்மல் முட்டை 10 நல்லா எடுத்து வச்சுருக்கேன். 10 மினிட்ஸ் பீட் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம கொஞ்சமாக கருப்பட்டியில் 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு மெல்ட் பண்ணிடலாம். இப்போ கருப்பட்டி நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம 2 தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். 2 தேங்காயில் திக்கான தேங்காய் பால் எடுத்துருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எப்போ நம்ம ஸ்வீட் செய்யும் போதும் ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டால் அந்த ஸ்வீட்டு ஜாஸ்தியாக தெரியாது. இப்போ இந்த கருப்பட்டியை வடிச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த இதில் வந்து வடித்து எடுத்துடலாம். ஏன்னா அதில் கல் மண் அந்த மாதிரி கருப்பட்டியில் இருக்கிறதுனால நம்ம வடித்து எடுத்துடலாம். ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிச்சிருங்க. இப்போ நல்லா வடித்தாச்சு. அடுத்து அந்த இதில் வந்து மில்க் மேட் ஆட் பண்ணுங்க. மில்க் மேட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம உடச்சி வச்ச ஏலக்காவை அதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து இந்த மிக்ஸ் பண்ண சட்டி அதில் வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டுட்டு பத்தாததுக்கு அந்த தண்ணி ஊற்றின இதையும் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இது நல்லா 30 மினிட்ஸ் பேக் ஆகட்டும். 30 நிமிஷம் கழித்து வட்லாப்பம் நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு சர்விங் பிளேட்டில் கேஷ்யூவோட சர்வ் பண்ணுங்கள். யம்மி வட்லாப்பம் ரெடி. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே லைக் பட்டன், ஷேர் பட்டன் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, டாடா, bye bye, see you.